ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரோனி ஸ்டைல்ஸ். இந்த மீனை பார்க்கும்போது எனக்கு என்னோடய அப்பா ஞாபகம் வரும். எங்கள் ஹஸ்பண்ட் மீன் எப்போ வாங்கிட்டு வந்தாலும் அந்த ஞாபகம் எனக்கு இருக்கும். என்னென்னா எங்கள் அப்பாவும் மீன் நல்லா தேடி தேடி நல்ல மீனாக ஃப்ரெஷ் மீனாக வாங்கிட்டு வருவார். எங்கள் ஹஸ்பண்டும் பீச்சில் போயிட்டு தான் மந்த்லி ஒன்ஸ் எனக்கு மீன் வாங்கிட்டு வந்து தருவார். அதுலேயும் இந்த பாறை மீனுன்னா ரொம்ப பிடிக்கும் குழந்தைகளுக்கும். அதில் அதிகம் முள் இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனை பார்த்ததும் இந்த உணக்கக்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு நான் கொஞ்சம் மரவள்ளிக்கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். அதில் மீதி நிறைய இருந்ததை கட் பண்ணி வெயிலில் வச்சு காய வச்சுருந்தேன். இதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சு தான் நம்ம வேக வைக்கணும். அப்படி ரொம்ப நேரம் வெந்தால் தான் சாப்பிட்டா நமக்கு சாப்பிட முடியும். வெந்து இந்த மீன் குழம்பும் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு அந்த காலம் நிறைய மரவள்ளிக்கிழங்கு இருக்கும். அதை ஒரே நாள் அறுவடை பண்ணி அப்படியே விற்றா விலை கம்மியாக இருக்கும். அதனால் காய வச்சு பாறையில் கொண்டு போய் அந்த காய வைப்போம். வச்சு அதை கோணியில் கட்டி ஸ்டோர் பண்ணி வைப்போம். விலை அதிகமாக இருக்கும்போது விற்றுருவோம். இதுக்கு மரவள்ளிக்கிழங்கு மாவில் ஜவ்வரிசி மற்றும் தின்பண்டங்கள் எல்லாம் நிறையவே செய்யலாம். நாங்களும் இதில் புட்டு, வடை இதெல்லாம் செஞ்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி மத்தியான லஞ்சுக்கு இந்த பாறை மீன் குழம்பும் இந்த உணக்கக்கிழங்கும் தான் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் நீங்கள் சென்னையில எல்லாம் நம்ம மசாலா எல்லாம் ஏற்கனவே பொடி பண்ணி அரைச்சி வச்சுருப்போம். அது ரொம்ப நாளத்துக்கு பிறகு அந்த ஸ்மெல்லெல்லாம் தீர்ந்து காரம் எல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால நான் எப்போது மேக்னேட் பண்ணி வைக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் அந்த மசாலாவை யூஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா இப்படி வறுத்து செஞ்சு செய்வேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்களும் அதில் புளியெல்லாம் ஒரு அளவுக்கு விட்டு ஆயில் எதுவும் நிறையவே சேர்க்காமல் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா காலையிலையும் சாப்பிடலாம், மத்தியானம் நைட்டுக்கும் சாப்பிடலாம். இதை பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் சேனல்